வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபேன் ரெகுலேட்டர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபேன் ரெகுலேட்டர் பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகலை. நம்ம ஃபேனை போட்டோம் அப்படின்னா ஃபேன் ஓடலை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆன் பண்ணுறோம். ஃபுல்லாக ரெகுலேட்டரில் ஃபுல் ஸ்பீடு வச்சாலும் ஃபேன் பார்த்திங்க அப்படின்னா ஓடலை. பார்த்திங்க ஃபேன் ஓடாமலே இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெகுலேட்டர் மாற்றினதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துலேயோ இல்லை 3 வருஷத்துலேயோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் நமக்கு வரும். ஃபேன் பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாகவே ஓடலை. ஸோ நம்ம ரெகுலேட்டர்லாம் ஆனில் தான் இருக்குது. இந்த மாதிரி லேசாக மூவ் ஆகும், தானாகவே ஆஃப் ஆகும். இதற்கு பிரச்சனை காரணம் என்ன பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெகுலேட்டர் தான். ஸோ அந்த ரெகுலேட்டரை நம்ம மாற்றி ஆகும். எப்படி மாற்றுறது அப்படின்னு தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா பெல் சிம்பிளோட அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஒன்றுனா நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ரெகுலேட்டரை மாற்றுறதுக்கு முன்னாடி மெயின் பாக்ஸ் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிடுங்க. உள்ள பிசிபி இது எல்லாம் இது இருந்தாலும் நீங்கள் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போர்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண பிறகு பார்த்திங்க அப்படின்னா அந்த பின்பக்கம் பார்த்திங்க அப்படின்னா பெருசாக இருக்கும். ஸோ ரெகுலேட்டர் எப்போதுமே பார்த்திங்கன்னா சுவிட்ச் மாரி இருக்காது. உங்களுக்கு பின்பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ளை இது வழியாக உங்களுக்கு இந்த ஃபேன் ஒயர் போகுது பாருங்கள். ஸோ அதுதான் அவுட்புட் ஆகி போகிறது. இது வழியாக தான் உங்களுக்கு ஃபேன் சப்ளை போகும் அதுக்கு. ஸோ இதுலேருந்து இதுக்கு இந்த கண்ட்ரோலுக்கு போகும். இங்கேருந்து ஸோ இப்படியே சப்ளை இது வழியாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெகுலேட்டரில் கண்ட்ரோல் ஆகி தான் உங்களுக்கு அவுட்புட் ஆகும். இப்போ நம்ம இந்த ஜிஎம் இந்த ரெகுலேட்டர் தான் நம்ம போட போகிறோம். ஏற்கனவே உள்ளது பார்த்திங்கன்னா M2. இப்போ அந்த கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா வரது கிடையாது. பட் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்கும். சைஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று தான். M2க்கு பதில் GM போடுறோம். நான் தெரியாதனமாக பார்த்திங்க அப்படின்னா பிளாக் வாங்கிட்டேன். பட் இது ஒயிட்டில் தான் வருது. ஸோ நான் ஒயிட்டில் தான் நம்ம போட்டிருக்கோம். பட் இதனால் நான் வாங்கும்போது பிளாக்கில் வாங்கிட்டேன். இது உள்ள மேலே ஒரு கேப் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த கேப்பு பார்த்திங்கன்னா நம்ம கலர் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரூவை ஒன்று ரிமூவ் பண்ணுங்கள். ஸ்க்ரூ பார்த்திங்க அப்படின்னா சில நேரங்களில் 2 வருஷம் 3 வருஷம் ஆகிட்டுனா அது ஃபுல்லாக டைட் ஆகிடும். உங்களுக்கு துரு பிடிச்சி டைட்டாக இருக்கும். நீங்கள் குரடு வச்சு தான் நீங்கள் அதை கழட்ட முடியும். ஸோ இது பார்த்திங்கன்னா என்ன பவர் சப்ளை போகிறது, ஃபேனுக்கு போகிறது. இதை ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா திரும்ப நம்ம அப்படி தானே கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். இதனுடைய ஒரு ஒயர் பார்த்திங்க அப்படின்னா சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அதையும் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நீங்கள் கழட்டும் போது எப்படி திரும்பி மாட்டணும்னு பார்த்துங்க. ஸோ நம்ம என்ன எப்படி கழட்டுறோமோ அதேமாரி தான் நம்ம மாட்ட போகிறோம். ஸோ புது ரெகுலேட்டர் போடும்போது அதிலே பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்க்ரூவை போடுங்க. பழைய ஸ்க்ரூ போட வேண்டாம். ஏன்னா திரும்ப அதே ஸ்க்ரூவை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் துரு பிடிச்சி திரும்ப சுத்தமாக கழட்டவே முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் ஒவ்வொரு டைம் போடும்போது நீங்கள் அதில் உள்ள ஸ்க்ரூ புது ஸ்க்ரூவே போடுங்க. பழசெல்லாம் வேண்டாம், ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டுருங்க. ஸோ M2 போடுற இடத்துல கரெக்டாக GM கரெக்டாக GM சுவிட்ச் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம கேட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா M2 இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மாற்றும்போது மெயினாக மெயின் பாக்ஸ் ஆஃபில் இருக்கணும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்க்ரூ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுக்க வேண்டியது தான். நம்ம ஆல்ரெடி கழட்டி விட்ருக்கோம் இல்லையா. ஸோ அதில் இந்த ரெண்டுத்தில் எந்த ஒயர் வேணாலும் நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். 2 ஒயர் இருக்குது இல்லையா, அதில் எதை வேணாலும் நீங்கள் மாற்றி கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபேனுக்கு போடுற ஒயரில் நீங்கள் கனெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ரெகுலேட்டர்லேருந்து 2 வரும். ஸோ 2ல் எதை வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு டேப் அடிச்சிருங்க. ஸோ டேப் பண்ணாமல் விட்டோம்னா நம்ம வேறு எதாவது ஷார்ட்டேஜ் ஆகிடும் போயிட்டு.
ஸோ பேலன்ஸ் ஒரு ஒயர் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ரிமூவ் பண்ணியிருப்போம். ஒரு சுவிட்சிலேருந்து நம்ம ரிமூவ் பண்ணியிருப்போம், ஃபேனுக்குள்ளே சுவிட்சில் வந்து. அந்த சுவிட்சில் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து ஈஸியாக வந்து நம்ம மாற்றலாம். அதாவது ஒரு எலக்ட்ரீஷியன் கொண்டாந்து இதை வந்து மாற்றணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஃபேன் ஓடலைன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபேன் ஓடலை அப்படின்னா வந்து நம்ம வந்து ரெகுலேட்டர் இல்லாமல் டைரெக்டாக கொடுத்து பார்த்து கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். டைரெக்டாக நம்ம வந்து அந்த சுவிட்சில் கொடுத்தாலே நமக்கு வந்து டைரெக்டாக ஃபேன் வந்து ஃபுல் ஸ்பீடில் ஓடும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அந்த ரெகுலேட்டர் வந்து ஃபால்ட்டாக இல்லை வந்து வேறு ஏதாவது ஃபேனில் ஃபால்ட்டாக அப்படின்னு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இதுலேருந்து வர சப்ளை வந்து இதுலேருந்து கண்ட்ரோல் ஆகி இது வழியாக உங்களுக்கு வந்து அவுட்புட் ஆகி போகுது, அவ்வளோதான். இந்த ரெகுலேட்டரோட வேலை பார்த்திங்க அப்படின்னா வந்து வர பவரை குறைக்கிறது, அவ்வளோதான். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த ரெகுலேட்டர்லேயே பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு டயக்ராம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டயக்ராம் பார்த்து போடலாம், பட் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ தெரியாதவங்க தான் அதை பார்க்கணும். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்ததுன்னா இது ஒரு பெரிய விஷயம். நான் சொன்ன வீடியோ பார்த்தாலே நீங்கள் போதும். இப்போ நம்ம போட்டிருக்க வீடியோவிலே நம்ம வந்து கிளியராக சொல்லியிருக்கோம். ஸோ அந்த டயக்ராம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் டயக்ராம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. டயக்ராம் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, டயக்ராம் வந்து புரிகிற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து சில பேருக்கு அது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் வந்து டயக்ராமை பார்க்க வேண்டாம், ஒன்றுமே கிடையாது அதில். அந்த அந்த ரெகுலேட்டர் எடுத்துகிட்டு புது ரெகுலேட்டர் போட போகிறோம். ஸோ அந்த எந்த ஒயரில் ரிமூவ் பண்ணுறோமோ அதே ஒயரில் திரும்பி கனெக்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ திரும்ப எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சுவிட்ச் பாக்ஸை மூடும்போது கவனமாக மூடுங்க. ஏன்னா அதில் ஒரு ஒயர் மேலே இருந்தாலும் உங்களுக்கு வந்து சுவிட்ச் பாக்ஸ் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகாது. ஸோ ஸ்க்ரூவை பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து சுவிட்ச் பாக்ஸை போட்டாச்சு. இப்போ நான் வந்து பவர் சப்ளை வந்து ஆன் பண்ணிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு வந்து இண்டிகேட்டர் வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபேனை வந்து போட்டு பார்க்க வேண்டியது தான், ஓடுதா இல்லையான்ட்டு. இப்போ லைட் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ ஃபேனை போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஃபேனோட சவுண்டு உங்களுக்கு நல்லா வந்து கேட்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபேன் வந்து ஓடிட்டுருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபேன் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ முக்கிய காரணம் பார்த்திங்க அப்படின்னா இதுதான், இந்த ரெகுலேட்டர்னால தான் இந்த ஃபேன் வந்து ஓடலை, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.